சரி இன்னொரு டோர் வருது. மெட்டீரியல் இறக்கி விட்டுருக்காங்க. சைட் வந்து மார்க் பண்ணி பிளேட் எல்லாம் போட்டு கட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதை வந்து டாப் அண்ட் பாட்டம் பிளேட் செக் பண்ணி கொண்டிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு பாருங்க. எஸ், வேறு எங்கட முக்கியமான ஒர்க் பண்ணுறார். இவர் கட் பண்ணி கொண்டிருக்கிறார். ஸ்டட் யுவான், ஓகே. யுவான் கட்டிங் some knocking. நாங்கள் வேறு வந்து தாய்லாண்டில் இருந்து கொண்டு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். Yes, say something Thai or English. I enjoy working. Yeah. My first time in my life working. Yeah, thank you. அவர் வந்து டாப் அண்ட் பாட்டம் பிளேட் கட் பண்ணி கொண்டிருக்கிறார். சிரிப்பிலேயே வேலையை முடிச்சிடுவார், ஆக்களையும் கொண்டுடுவார். நேற்று வந்து இந்த ஃப்ரேம் எல்லாம் கட் பண்ணி மார்க் பண்ணி லிஃப்ட் அதாவது நிமித்தி விட்டு போயிட்டோம். இன்றைக்கு நான் தனியாக தான் வந்திருக்கிறேன். மிச்ச வேலையில் செய்து கொண்டு அப்படியே பண்ண போகிறோம். பாருங்கள், இது டபுள் ஸ்டோரி வீடு. டிம்பர் அதெல்லாம் கிடக்கு. புது சபப் இன்று நான் தனியாக தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 120-125க்கு மேலே ஸ்டட்டு நோக்கிங் எல்லாம் கட் பண்ணி 5-6 ஓலையை அடிச்சுட்டு அடிச்சு விட்டுட்டு கிளம்பிட்டேன். இன்றைக்கு தனியாக நாளைக்கு ப்ராப்பராக வால் நோக்கிங் எல்லாம் போட்டு ப்ரைஸ் அடித்து எஸ்எட்ஸ்க்கான ஸ்க்ரூஸ்கள் போட்டு எல்லாத்துக்கும் ப்ரைஸ் எஸ்எட்ஸ்க்கான ஸ்க்ரூஸ் எஸ்எட்ஸ்க்கான ஸ்க்ரூஸ் நாளைக்கு வந்து எல்லாம் நிமித்தி ஓலெல்லாம் நிமித்தி வேலையில் அப்படியே முடிச்சிடும். ஓகே, நன்றி. ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ஃப்ரேம் எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் வச்சு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
காருக்கான ஃப்ரேம் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது. எஸ், எல்லாம் முடிச்சுட்டேன். நான் தனியாக வந்து எல்லாம் அடித்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு.